நீங்க புது பைக் வாங்கின அப்புறமோ இல்ல செகண்ட் ஹேண்ட்ல பைக் வாங்கி அதோட ஆர்சி புக் தொலைஞ்சு போச்சுன்னு ஃபீல் பண்றீங்களா? கவலையே வேண்டாம். இந்த ஆப்பை யூஸ் பண்ணி உங்க பைக்கோட ஆர்சி புக்கை நீங்க எடுத்துக்க முடியும். ஜஸ்ட் இந்த ஆப்பை ஓபன் பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இந்த இடத்துல உங்களோட பைக் நம்பர், கீழே சேசிஸ் நம்பர், கீழே இன்ஜின் நம்பர்லாம் கொடுத்துட்டு ஓகே மட்டும் கொடுத்தா போதும். உங்களோட மொபைல்லயே உங்க ஆர்சி புக்கை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப் உங்களுக்கு வேணும்னா கூகுள் குரோம் ஓபன் பண்ணி HSLC ஸ்பேஸ் IN சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு வெப்சைட் ஓபன் ஆகும். அதை கிளிக் பண்ணி சர்ச் பாக்ஸ்ல ஆர்சி புக்னு டைப் பண்ணீங்கன்னா ஒரு போஸ்ட் வரும். அந்த போஸ்ட்ல கீழே பாத்தீங்கன்னா ஒரு டவுன்லோட் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.